ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் செலக்ட் பண்ணி உள்ளே வந்திருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பாடிவைஸோட பிக்மெண்டேஷன் ரிப்பேர் க்ரீம் பற்றின ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். பிக்மெண்டேஷன் வந்து நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது. ஃபேஸ் ஃபுல்லாக வந்து கலராக இருந்தாலும் உங்களுக்கு நெக்கில் இல்லை விரலில் இல்லை எல்போஸில் நீஸ்லன்னு அங்கங்கே வந்து பிக்மெண்டேஷன் இருக்கும். அது நமக்கு ரொம்பவே அன்ஈஸியாக இருக்கும். ஈவன் அண்டர் ஆர்மில் கூட டார்க்னஸ் வந்து இருக்கும். ஸோ நம்ம பாடியில் இல்லை ஃபேஸில் எந்த இடத்துல பிக்மெண்டேஷன் இருந்தாலுமே நீங்கள் இந்த பர்டிகுலர் க்ரீம் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 வீக்ஸில் வந்து உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து காட்டும். அண்ட் உங்கள் ஃபேஸ்லேயும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நெக்கில் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னால பிக்மெண்டேஷன் வந்தாலும் சரி, இல்லை என்ன ஒரு ரீசனாலும் உங்களுக்கு பிக்மெண்டேஷன் வந்திருந்தாலும் சரி, இது வந்து அழகாக வந்து சரி பண்ணி கொடுக்கும். உங்கள் ஃபேஸில் டார்க் ஸ்பாட்ஸ் இருந்தாலுமே வந்து இது வந்து சரி பண்ணி தரும். அண்ட் இது எக்ஸ்ஃபோலியேஷனுமே கொடுக்கும். பிகாஸ் இதில் வந்து மைல்டான எக்ஸ்ஃபோலியேஷனுமே வந்து இருக்குது. லாக்டிக் ஆசிட் வந்து இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து அண்டர் ஆர்ம், நீஸ், எல்போஸில் இருந்தாலுமே நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணணும். டெய்லியுமே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பீசைஸ் அமௌண்ட்டை வந்து எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். இதில் என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெட்டினால் இருக்குது. இது நீங்கள் ஆன்டி ஏஜிங்காக கூட யூஸ் பண்ணலாம். அண்ட் ரெட்டினால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைப்பர் பிக்மெண்டேஷன், ஃபைன் லைன்ஸ் எல்லாமே சரி பண்ணி தரும். அதே மாதிரி கோஜிக் ஆசிட் பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கின் டோனை வந்து ஈவன் அவுட் பண்ணி தரும். லாக்டிக் ஆசிட் பார்த்திங்கன்னா அது ஒரு மைல்டான ஒரு எக்ஸ்ஃபோலியேட்டிங் ஏஜென்ட். ஸோ உங்கள் ஃபேஸில் அந்த டார்க்னஸ், அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி தரும். அண்ட் இதில் யூரியா இருக்குது. அது உங்களோட ஸ்கின்னோட டெக்ஸ்சரே வந்து ஓவராலாக வந்து இம்ப்ரூவ் பண்ணி தரும். அண்ட் அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிக்மெண்டேஷன் அண்ட் அக்ரோந்திஸ் நைக்ரேனின்னு சொல்லுவாங்க. விரலில் இல்லை ஒரு சில இடத்துல மட்டும் நல்லா டார்க்காக வந்து வராது. அண்ட் உங்களோட ஸ்கின் டோன் வந்து அன்இவனாக இருந்தாலுமே இது சரி பண்ணி கொடுக்கும். அண்ட் டார்க் பேச்சஸ் அண்ட் பாடி ஃபோல்ட்ஸ்னால் வரக்கூடிய அந்த டார்க்னஸையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னை நல்லா நரிஷ்டாக வந்து மாய்ஸ்சரைசிங்காகவுமே வந்து வச்சுக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு நீங்கள் 2 டைமாவது யூஸ் பண்ணால் தான் நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். அண்ட் இது டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட் தான். ஸோ நம்ம பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். அண்ட் ஸ்கின் டைப்புன்னு பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். அண்ட் மென் அண்ட் உமன் 2 பேருமே இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம். இது ஒரு யூனிசெக்ஸ் ப்ராடக்ட் தான். அண்ட் 18 இயர்ஸ்க்கு மேலே இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸ், பிரெஸ்ட் ஃபீடிங் உமன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டட் ஏரியாஸ், அதாவது உங்களுக்கு எல்போ அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் நீங்கள் வந்துட்டு உங்கள் ஸ்டொமக் கிட்ட ஏதாவது டார்க் ஸ்பாட்ஸ் இருக்குது யூஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்தில் வந்து டார்க் பச்சஸ் வந்து உங்களுக்கு வந்து கம்மி பண்ணும். செகண்ட் மந்தில் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வந்து கம்மி பண்ணும். தேர்ட் மந்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே சரியாகி நமக்கு ஒரு மாய்ஸ்சரைஸ்டான ஈவனான ஒரு ஸ்கின் டோன் வரும்னு சொல்லி கிளைம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்படி தான் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்க் ஆகும். ரெட்டினாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நாள் யூஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து தெரியும். உங்களோட டார்க்னஸ், உங்களுக்கு அண்டர் ஆர்ம்ஸ், நீஸ் சொல்லிட்டு எங்கே இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கும். அண்ட் உங்கள் ஃபேஸ் சொர சொரன்னு இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குனாலும் இது யூஸ் பண்ணி எக்ஸ்ஃபோலியேட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே வந்து சரியாகும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் வந்து 540 ருபீஸ் வருது. நான் லிங்க் கீழே கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.